வணக்கம், நான் உங்கள் வெற்றி சுடர். எல்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலிக்கு வந்திருக்கீங்க. திருநெல்வேலியில் பார்த்தீங்க அப்படின்னா ராபின் கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோரூமுக்கு வந்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சூப்பரான குவாலிட்டியான கார்ஸ்லாம் இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் மட்டும் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இங்கே உள்ள கார்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் எப்படியெல்லாம் கார்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய லைக் கொடுத்து இந்த சிநேகிதத்தை என்கரேஜ் பண்ணலாம். வாங்க இந்த ராபின் கார்ஸ் திருநெல்வேலியில் உள்ள கார்ஸ்லாம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். திருநெல்வேலியில் நம்ம வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கார்களை வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் யூஸ்டு கார் வாங்கலாம், எந்தெந்த மாதிரியான ஷோரூம்லாம் இருக்குதுன்னு சொல்லி நம்ம பல இடத்துக்கு தேடி போயிட்டுருக்கோம். அதில் திருநெல்வேலிக்கு நான் வந்திருக்கேன். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ராபின் கார்ஸுக்கு வந்திருக்கேங்க. இங்கே பார்க்குற கார்கள் எல்லாமே அப்படியே பொண்ணு மாதிரி மின்னுதுங்க. தகன்னு ரெடி டு யூஸ் தான். டென்ட் கிராச் எதுவுமே இல்லை. எல்லாமே குவாலிட்டியான கார். நான் கேட்டேன், இந்த வண்டிகள்லாம் எடுத்துக்கும் போய் நாங்கள் ஏதாச்சும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணுமா இல்லை எப்படி அப்படின்லாம் மாதிரி கேட்டேன். எல்லாமே அவங்க பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய தகவலில் ஒரே ஒரு தகவல் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். பட் இருந்தாலும் சில கார்கள் குவாலிட்டியான கார்களுக்கெல்லாம் குவாலிட்டியான ஒரு இடத்துல வந்து சில விஷயங்களே தவிர்த்து தான் ஆகணும். அந்த வகையில் இங்கே உள்ள ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம பார்க்காம காரோடைய டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். வேகமாக ஒவ்வொரு காரையும் 2 நிமிஷத்தில் கார் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அங்கே இங்கே என்னென்ன கார்கள்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். அது இல்லாமல் இங்கே உள்ள இந்த கார் வேணும் அப்படின்னா உடனே காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த காருடைய ப்ரைஸ் மட்டும் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு இந்த கார் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்துடலாம். காருடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க இந்த காருடைய டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம பார்க்க. ஃபர்ஸ்ட்டில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பெட்ரோல் வேரியண்ட் மாருதி சுசுகியில் ஜியாஸ். டீசல் தான் நிறைய பேர் கேட்டிங்க. பெட்ரோலுமே நல்லா இருக்குங்க. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 20 கிட்டே நல்ல பெட்ரோல் ரேஞ்ச் கிடைக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஜியாஸ் 2017 மாடலுங்க. சிங்கிள் ஓனருங்க. 25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்கு. திருநெல்வேலி நம்பரு உங்களுக்கு 74 25 42ங்க. ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ப்ரைஸ் மட்டும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இது ஜியாஸ் ரொம்ப குவாலிட்டியான கார், போட்டதுலேயே குவாலிட்டியான கார். 2017 மாடல், சிங்கிள் ஓனர், கம்பெனி சர்வீஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது. திருநெல்வேலி நம்பர். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு ஒயிட் கலரில் டாட்டாவில் வந்து அல்ட்ரஸுங்க. அல்ட்ரஸ்லேயும் ஒரு எக்ஸி செட்டுங்க. டாப் மாடல் அலாய் வீலும் உங்களுக்கு புஷ் ஸ்டார்டர்லாம் வந்துடும். இல்லை க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வருதா? நம்ம க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடுதுங்க. 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், டீசல் வேரியண்ட். அல்ட்ரஸில் டீசல் வேரியண்ட் ஒரு சூப்பரான காருங்க. 19,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. இந்த வண்டி பர்டிகுலராக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. சூப்பரான காருங்க. எல்லாம் மார்க்கெட் ரேட் தான் சொல்ல போகிறாங்க. நம்மளுடைய வீடியோஸ்லாம் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ வாங்க அடுத்த கார்களை பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது பொலேரோங்க. ஏகப்பட்ட கால்ஸ். பொலேரோ மட்டுமே எனக்கு வந்து அவ்வளோ கால்ஸ். ஆனால் குவாலிட்டியான கலரு இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்ப வாண்டடான கலர் 2 பொலேரோ இருக்குது. நம்ம இந்த பொலேரோ பார்க்க போகிறோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா P6ங்க. பொலேரோவில் P6 2021 மாடல், சிங்கிள் ஓனர். எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கு பாருங்கள். டீசல் வேரியன்ட் 37,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இதோடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ஸோ இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்குது. வண்டி நம்பருமே TN 72 PT 0078 வண்டி நம்பர். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ப்ரைஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கோங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் வந்துடுங்க திருநெல்வேலிக்கு ராபின் கார்ஸுக்கு. வாங்க நம்ம அடுத்த கார்களை பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஒரு சூப்பரான, எனக்கு வார்த்தைகள் வரலைங்க. காருடைய குவாலிட்டியெல்லாம் பார்க்கல, வார்த்தைகள் வரல. என்ன ப்ரைஸ் மட்டும் சொல்ல முடியலைங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனே சொல்லுவாங்க. இல்லாட்டி நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க, எனக்கு இந்த காருடைய ப்ரைஸ் சொல்லுங்கன்னு. வெற்றி சுடர் சேனலில் பார்த்தா இந்த கார் இதுலேயும் ஒரு நல்ல ஒருத்துங்க. நீங்கள் என் வீடியோ பார்த்துட்டு வரீங்கன்னு சொல்லி கால் பண்ணி கேட்கும்போது எனக்கு நல்ல பேர் இருக்குங்கள. ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க, ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி. சூப்பரான ஒரு காருங்க. இப்படி ஒரு காம்பேக்ட் எஸ்யூவியில் ஒரு ஆட்டோமேட்டிக் நான் எதிர்பார்க்கல. ஸோ இது பார்த்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனருங்க. டீசல் வேரியன்ட் 46,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அற்புதமாக இருக்குங்க. எனக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. வண்டி நம்பர் பார்த்தீங்களா 72 62 60
ரொம்ப குவாலிட்டியான காருங்க. ஸோ இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. இந்த காரோடைய ப்ரைஸ் வேணும்னா கான்டாக்ட் பண்ணிடுங்க. கிளச் இல்லாத வண்டி, அதுவே நம்மளுக்கு கால் ஃப்ரீ. அதுவும் இல்லாமல் க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. இது இல்லாமல் சன்ரூப் இருக்குது. இயற்கையை ரசிச்சுக்கிட்டு டென்ஷன் ஃப்ரீயாக ஓட்டலாம். XUV 300 மகேந்திரா XUV 300 W8ங்க. இந்த வேரியண்ட் முதல்ல சொல்லல, W8. வாங்க நம்ம அடுத்த கார்கள் இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். மிகப்பெரிய ரக்கடான ஒரு காருங்க. இது பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. பஜேரோ ஸ்போர்ட்ஸுங்க, மிட்சுபிஷியில் பஜேரோ ஸ்போர்ட்ஸு. ஒரு சூப்பரான ஜப்பான் மேக்கடு. ஸோ ஓகேங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. 7 சீட்டர் ஃபார்வர்ட் சீட்டு, ஒரு கலர் டிஸ்பிளே போட்டிருக்காங்க. உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடுது, ரிவேஸ் சென்சார் வந்து, அலாய் வீல். டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது டயர் பாயிண்ட் கண்டிப்பாக 80% சொல்லலாங்க. ஒரு சூப்பரான காருங்க. பார்த்தோம் அப்படின்னா 2018 பஜேரோ ஸ்போர்ட்ஸ் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட், சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட். 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது. வண்டி நம்பரும் பார்த்தீங்களா ரொம்ப சூப்பராக இருக்குது. கொடி போஸ்ட்லேருந்து RNA, இதெல்லாம் RNAக்கு வந்து ஒரு தொகை ரேட் வரும் போலையே. ஸோ பக்கா குவாலிட்டியான, இன்னைக்கு இருக்கிற ஒரு அரசியலுக்கு ஏற்ற ஒரு கார். ஒயிட் கலர்னால இங்கே இருக்க கார்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குங்க. அதிகமாக சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஸோ பர்டிகுலராக இந்த காருடைய ப்ரைஸ் வேணும்னா கண்டிப்பாக கீழே கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்குங்க. கார் பிடிச்சி போச்சு அப்படின்னா நேரில் வந்துடுங்க. குவாலிட்டியான கார், யோசிக்கவே தேவையில்லை. எல்லா வகையான கலர்ஸ்லேருந்து மாடல்ஸ்லேருந்து இயரும் பார்த்தீங்கன்னா 2018 தான். ஸோ எல்லாமே ரொம்ப நம்மளுக்கு ஃபேவராக இருக்குது. அரசியல் ரீதியாக நம்மளை ஆளுமையாக காட்டணும்னு நினச்சிங்க அப்படின்னா பஜேரோ ஸ்போர்ட்ஸும் ஒரு சூப்பரான வேரியண்ட்டு. வாங்க நம்ம அடுத்த காரை நம்ம அடுத்து பார்க்க போகிறது. ஐயா அட்டகாசமான ஒரு பொலேரோங்க. பொலேரோவில் பார்த்தீங்கன்னா PS6 சூப்பராக இருக்குங்க வண்டி. பம்பர்லேருந்து உள்ள சீட் கோர்ஸும் பக்காவாக போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருக்காங்க, பெரிய டிஸ்பிளே. ஸோ 2020 மாடல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. 2020 மாடல் சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட், 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. மார்த்தாண்ட நம்பரு, வண்டி நம்பரும் பாருங்களேன் 7500. ஸோ ரொம்ப குவாலிட்டியான நம்பரு. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது இந்த வண்டிக்கு. ஸோ இந்த வண்டியுடைய ப்ரைஸ் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பக்காவான பொலேரோ. நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க, ப்ரைஸை நான் தனிப்பட்ட முறையில் கேட்டேன், ரீசனபிளாக தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்கள், நீங்களும் ஆச்சரியப்படுவீங்க. வாங்க, இன்னும் அடுத்த கார்கள்லாம் இருக்குது. எல்லா கார்களும் நல்ல ப்ரைஸுங்க, உங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் தான் இருக்குது. நிறைய கார்கள் நல்ல ப்ரைஸில் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரு அட்டகாசமான ஃபார்ச்சுனர் இங்கே பாருங்களேங்க. நான் இந்த காருக்கு பக்கத்தில் கீழே எலி மாதிரி நிற்கிறேன். சூப்பரான ஒரு வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ் வந்துடுது, கலர் டிஸ்பிளே வந்துடுது, மேனுவல் வண்டி, ஃபார்வர்ட் சீட்டு. அடாடா, ஃபார்ச்சுனரை பற்றியெல்லாம் விளக்குறதுக்கு நம்மளுக்கே தகுதி இல்லை. அவ்வளோ ஒரு குவாலிட்டியான காரு நம்மளுக்கு, ஏன்னா அதை பற்றி ரொம்ப தெரியாது. ஸோ ஃபார்ச்சுனரு 4ங்க, 4x4 2017 மாடல் சிங்கிள் ஓனருக்கு டீசல் வேரியண்ட்டு. 2,90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. காருடைய குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக அவைலபிளாக இருக்குது. பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு வாங்கணும் அப்படின்னா இந்த காரை ட்ரை பண்ணி பாருங்கள். கால் பண்ணி ஒரு வாட்டி இதோடைய ப்ரைஸை கேளுங்க. வண்டி நம்பர் சொல்கிறேன் பாருங்க, TN 69, உங்களுக்கு 1515 ஃபேன்சியான நம்பரு. ஸோ வண்டி நம்பருமே குவாலிட்டியான காரு. ஸோ வண்டி நம்பரை சொல்லி ப்ரைஸ் கேட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்களுக்கு கார் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான 7 சீட்டருங்க. ஆலிவ் க்ரீனாங்க இந்த கலரு. நான் வந்து இந்த பெயிண்ட்டுக்கு மாறிச்சுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலரு ஃபினிஷிங்கு பர்ஃபெக்ட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. ஒரு அலாய் வீலோட உங்களுக்கு E8 மகேந்திரா சைலோ தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சூப்பரான காரு. ஓன் போர்டு, பக்கா ஓன் போர்டு. ஸோ 2009 2 ஓனருங்க, டீசல் வேரியண்ட், 54,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி நம்பரும் பார்த்தீங்கன்னா TN 59ங்க, 0763. வண்டி நம்பரும் குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ அந்த வண்டிக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது, இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி பர்டிகுலராக வேணும்னா கண்டிப்பாக கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். இது ப்ரைஸ் டீட்டெயில் கேட்டுங்க. ஒரு பக்காவான குவாலிட்டியான காருக்கு ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் சொல்ல வேணாங்கிற ஒரு ரீசனுக்காண்டி இது சொல்லலை. ஒவ்வொருத்தவங்களுடைய ஒவ்வொரு பாலிசி இருக்குல்ல, ஸோ நம்ம அவங்கள இது பண்ணக்கூடாது. உங்களுக்கு, அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு இங்கெல்லாம் என்னென்ன கார்கள்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் கார்கள் இருக்குது, டீட்டெயில்ஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். இல்லை, மார்க்கெட்டில் நான் நிறைய வீடியோ போடுறேன். ஸோ அதனால் இந்த வேரியன்ஸில் உள்ள கார்கள்லாம் என்ன ரேட்டில் போகுதுன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கும். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கார் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கார் ரொம்ப நல்லாயிருக்கும். சைலோ தேடுறவங்களுக்கு இன்னும் பல கார்கள் இருக்குது, வாங்க பார்ப்போம். அடுத்து பார்க்க போகிறதுங்க S-Crossங்க. S-Crossல ஒரு பக்காவான குவாலிட்டியான காருங்க. உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல்ஸு, அலாய் வீலு, டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புது டயர் பாயிண்ட் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு 5 ஸ்பீடு மேனுவல், கலர் டிஸ்பிளே வந்துடுது. ஆமாம், மற்றபடி சேஃப்டி ஃபீச்சர்னால ஏர் பேக் இதெல்லாம் வந்துடுதுங்க. வண்டி நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா TN 74ங்க, TN 74 68 98. வண்டி நம்பரும் ஃபேன்சியான நம்பருங்க, 9898. ஸோ ஜீட்டா வேரியண்ட்டுங்க, 2015 மாடல் சிங்கிள் ஓனர் டீசல் வேரியண்ட், 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது,
கம்பைன் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. பர்டிகுலராக இந்த வண்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு ஸ்விஃப்ட் டிசைரில் நீங்கள் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டும் பெட்ரோல் வேரியண்ட்டும் தேடினீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான குவாலிட்டியான கார் இருக்குங்க. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு இருக்குங்க. ஸ்விஃப்ட் டிசைர் பெட்ரோல் வேரியண்ட்டு ஆட்டோமேட்டிக் காருடைய குவாலிட்டி நீங்கள் அப்படியே பாருங்களேங்க. ஒரு சிம்பிளாக எனக்கு ரொம்பலாம் பெரிய ஃபியூச்சர்லாம் தேவையில்லப்பா, நான் ரிலாக்ஸாக வண்டி ஓட்டணும்னா ஆட்டோமேட்டிக்கை தவிர வேறு வண்டி இல்லை. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டிசைரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேல்யூவான ஒரு காருங்க. இது பார்த்தீங்கன்னா 2016ங்க ஸ்விஃப்ட் டிசைர் ஆட்டோமேட்டிக் சிங்கிள் ஓனரு, 19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த கார் பர்டிகுலராக அந்த கார் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் சொல்லுவாங்க. வண்டியுடைய நம்பர் சொல்கிறேன் பாருங்கள், TN 75 49 30. வண்டி நம்பரும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, கலர் குவாலிட்டியாக இருக்குது, சீட் கவர்ஸ்லாம் அருமையாக இருக்குங்க. ஸோ ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். கார் இந்த பர்டிகுலர் கார் கண்டிப்பாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேரடியாக வந்துடுங்க ராபின் கார்ஸ் திருநெல்வேலிக்கு. அடுத்து ஒரு ஸ்விஃப்ட் ஆட்டோமேட்டிக்குங்க, VXங்க 2020 மாடல், ஒரு லேட்டஸ்ட் ஷேப்பில் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் ஆட்டோமேட்டிக் தெரியுங்கனாலும் இதுவும் சூப்பரான லோ கிலோமீட்டர் தான். எவ்வளோ தெரியுமா? வெறும் 29,000 கிலோமீட்டர். பேக்கில் 19,000 கிலோமீட்டர், இது 29,000 கிலோமீட்டர். சிங்கிள் ஓனர் பெட்ரோல் வேரியண்ட் தான் இதுவும். VXI ஆட்டோமேட்டிக். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி, இந்த பர்டிகுலராக கார் வேணும்னா கான்டாக்ட் பண்ணிங்க. வண்டி நம்பர் உங்களுக்கு பார்த்துக்குங்க, குவாலிட்டியானது தான். சூப்பரான XL6ங்க. எர்டிகாவோட இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியான கார் வாங்கணும்னா XL6 தவிர வேறு கார் இல்லை. அதுவும் இல்லாமல் இது ஆட்டோமேட்டிக் வேரியண்ட் சூப்பராக இருக்குங்க. 2020 மாடல், செகண்ட் ஓனர், 2 ஓனருங்க. பெட்ரோல் வேரியண்ட் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸு கம்பெனி சர்வீஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஒரு குவாலிட்டியான XL6 ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கார் பர்டிகுலராக வேணும்னா கால் பண்ணி ரேட்டை கேட்டுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே உள்ள ரேட்டுகள்லாம் இவங்க சொல்லலாம், ஏன்னா மார்க்கெட்லேயே ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. நான் தெரியல மார்க்கெட்டில் எவ்வளோ வீடியோ போட்டுக்கிட்டுருக்கேன்னு. காம்படிஷன் இல்லாமல் குறைஞ்சது அவங்கள மற்றவங்க சொல்கிறதோட ரேட்டு குறைவாக தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ரேட்டு சொல்ல விருப்பப்படல. பட் இருந்தாலும் நல்ல ரேட்டில் தான் இருக்குது வண்டி. கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான ஃபார்ச்சுனருங்க. ஃபார்ச்சுனரில் சிங்கிள் ஓனருங்க, TN 75. இது பார்த்தீங்கன்னா சிக்மா 4ங்க, 2020 மாடல், சிங்கிள் ஓனர், டீசல் வேரியன்ட், 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. உங்களுக்கு வண்டி காருடைய ஃபார்ச்சுனர்லாம் சொல்ல தேவையில்லைங்க. சிக்மா 4 வேரியண்ட்டில் உங்களுக்கு அலைவில்லேருந்து க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ்லேருந்து ஒரு டாப் மாடல் தான். ஸோ ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இந்த கார் பர்டிகுலராக வேணும்னா கான்டாக்ட் பண்ணிட்டு உடனே ரேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி 45,000 கிலோமீட்டர் தான் அங்கே ஓடி இருக்குது. ஒரு ஃபார்ச்சுனருங்க, கிட்டத்தட்ட எத்தனை ஃபார்ச்சுனர்? 2 3 ஃபார்ச்சுனர் எடுத்திருக்கோம். அடுத்து பஜேரோ எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 4x2ங்க, 2 வீல் டிரைவ் தான். 2018 மாடல், சிங்கிள் ஓனர், டீசல் வேரியண்ட், 1,00,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது, கம்பெனி சர்வீஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க காரு. அலைவில் தானே? ஆமாம், எல்லாமே டாப் மாடல் தாங்க. க்ரூஸ் கண்ட்ரோல்ஸ், 7 சீட்டு, ஃபார்வர்ட் சீட்டு, லாப்பா. ஆமாம், லாப்பா சீட் போட்டிருக்காங்க. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு. கார் பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணுங்கள். காருடைய ப்ரைஸ் வேணும்னா யோசிக்காமல் ஒரு கால், கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துங்க. கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வண்டி நம்பர் சொல்லி கேட்டுக்கோங்க. வண்டி நம்பர் பார்த்துக்கோங்க, TN 69 34 56. வாங்க, அடுத்து ஒரு XL6ங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வேரியண்ட். ஆட்டோமேட்டிக் வேரியண்ட் குமிச்சிருக்கீங்க. ஆட்டோமேட்டிக் தேடுறீங்கன்னா யோசிக்கவே தேவை, வந்துடலாம். ஸோ வண்டி நம்பர் பாருங்களேன், 38 79 29. குவாலிட்டியான காரு. ஆல்ஃபாங்க, டாப் மாடலு. ஆல்ஃபாவில் XL6ல் ஆல்ஃபா டாப் மாடல், ஆட்டோமேட்டிக் வேரியண்ட், 2019 இருக்குங்க. செகண்ட் ஓனர், பெட்ரோல் வேரியண்ட், 40,000 கிலோமீட்டர் தாங்க ஓடிருக்கு. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது, கம்பெனி சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. காருடைய குவாலிட்டி சூப்பராக இருக்குது. கார் வேணும் அப்படின்னா இந்த நம்பர், கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுங்க. ப்ரைஸ் ரொம்ப நான் இந்த கார் வீடியோஸில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன், நல்ல ரீசனபிளாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. மற்றபடி ஒரு ஷோரூமை விசிட் பண்ணோம்னா நேரடியாக விசிட் பண்ணி பாருங்கள். குவாலிட்டியான கார் லட்டு மாதிரி இருக்குங்க, செக் பண்ணி பாருங்கள். அடுத்து மாருதி சுசுக்கியில் பிரிஸாங்க. பிரிஸாவில் 2 விஷயம் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. ஒன்று டீசல் வேரியண்ட்டு. டீசல் வேரியண்ட்டில் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. ஆட்டோமேட்டிக் வேரியண்ட் டீசலில் நிறைய பேர் தேடுவாங்க. இந்த காம்போ யாருமே மேக்ஸிமம் வச்சுக்கிற மாட்டாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்னால மேக்ஸிமம் பெட்ரோலுக்கு போயிடுவாங்க. ஸோ இது டீசல் வேரியண்ட்டுங்க. ஸோ ZDI டாப் மாடலுங்க, 2018 சிங்கிள் ஓனருங்க. டீசல் வேரியண்ட், 70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல்ஸு, பெரிய கலர் டிஸ்பிளே, இது எல்லாமே இதில் இன்க்ளூடாக வந்துடுது. ஃபார்வர்ட் சீட்டு சூப்பராக இருக்குங்க. காருடைய ப்ரைஸ் மட்டும் ஒன் டைம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, இந்த கார் பிடிச்சிருக்கு, டீசல் வேரியண்ட் ஆட்டோமேட்டிக் தெரியும்னா ஒரு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லா கால்ஸுக்கும் கரெக்டான ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஃபோன் எடுக்கலைங்கிற இந்த பேச்சுக்கே இல்லை. கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ரைஸ் சொல்லுவாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நேரில் வந்துருங்க. ராபின் கார்ஸில் உள்ள கார்களுடைய அப்டேட்லாம் பார்த்துருப்போங்க. ரொம்ப குவாலிட்டியான காரு, அதுவும் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட் நிறைய இருந்துச்சுல.
ரொம்ப எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. அது இல்லாமல் என்கிட்ட ப்ரைஸ் நான் கேட்டேன், கண்டிப்பாக ப்ரைஸ் சொன்னாங்க. எல்லாமே ரீசனபிளாக இருந்துச்சுங்க. மார்க்கெட்டில் நான் விசாரிக்கிற ரேட்டுகளோட கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. பட் என்னன்னு தெரியல, அவங்களுடைய பிஸ்னஸ் உடைய ரூல்ஸ் அது. நம்ம அதில் போய் நம்ம சந்தேகப்படுறோம்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். இங்கே உள்ள கார்களுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் தேடக்கூடிய கார்கள் எதுவும் கிடச்சிச்சுன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் ஃபோன் பண்ணுவீங்கன்னா கண்டிப்பாக ஃபோன் எடுப்பாங்க. நீங்கள் என்ன பர்டிகுலர் கார் கேட்குறீங்களோ அதோடைய ப்ரைஸ் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பெரிய லைக் கொடுத்து இந்த சின்ன இதை என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பை பை, தேங்க்யூ.